ஒரு காலை வெயில் நாளில் நமிட்டி அணி அணியாக ஓடினாள். பச்சை புல்லில் துள்ளி தாண்டி பெரிய ஆப்பிள் கண்டுபிடித்தாள். சிவப்பும் இன்னும் ரத்தினம் போல அடடா என்று மகிழ்ச்சி கூவி, இதுதான் என் காலை உணவு வாலசித்து நின்றாள் அவள். ஓதே ரோவான் முயல் வந்து இது என் ஆப்பிள் என்று சொன்னான். முதலில் பார்த்தது நான் தான். இருவரும் சேர்ந்து இழுத்தார்கள். மரமேல் இருந்து பார்த்தேன் நான், மலை மேல் இருந்து கண்டேன் நான். இழுத்தும் தள்ளியும் செய்தாலும் ஆப்பிள் அங்கேயே நின்றதுதான். பகிர்ந்தால் இனிமை கூடும், சண்டையிட்டால் சுவை போகும். நண்பர்கள் சேர்ந்து இருந்தால் சிறு துண்டும் பெரியதாம். பகிர்ந்து சாப்பிடுவோம், சிரித்து வாழ்வோம் நாம். நண்பன் கை பிடித்தாலே சந்தோஷம் வரும் தாம். சோழன் நரி மெதுவாய் வந்து நான் உதவட்டுமா? நியாயமாய் பிரிக்கிறேன் நான். ஆப்பிளை உடைத்தானுடன் ஒரு துண்டு பெரியதாய், மற்றொன்று சிறியதாய். சரி செய்ய வேண்டுமே என்று கடித்து சாப்பிட்டான் நரி. இங்கே கடி அங்கே கடி, சோழன் சாப்பிட்ட சிரி சிரி. பெரிய ஆப்பிள் போய் மறைந்து சிறுகரு மட்டும் மீந்தது. நிறுத்து என்று இருவரும் கூவி சிறு துண்டாய் பகிர்ந்து கொண்டார். சூரியன் கீழே நண்பர்கள் சேர்ந்து இனிமையாய் சாப்பிட்டார். பகிர்ந்தால் இனிமை கூடும், நட்பு என்றால் இதயம் தேடும். சண்டை வேண்டாம் நண்பர்களே, பகிர்வோம் நாம் இன்று முதல். பகிர்ந்தால் இனிமை கூடும், நட்பு என்றால் இதயம் தேடும். சண்டை வேண்டாம் நண்பர்களே, பகிர்வோம் நாம் இன்று முதல்.